90,000 worth இருக்கிற இந்த 65 inch 4K டிவி வெறும் 45,900 தராங்க. இந்த சூப்பர் ஃப்ரைடே சேல்ல லுலு கனெக்ட்ல இருக்க பெஸ்டான ஆஃபர் சொல்றேன், வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஹேய், 32,000 worth இருக்கிற இந்த மைக்ரோவேவ் ஓவன் வெறும் 13,500 தராங்க. 26,000 worth இருக்கிற இந்த டிவி வெறும் 15,900 தான். 85 inch டிவி வாங்கினா 43 inch டிவி ஃப்ரீயா கொடுக்குறாங்க. யூசுவலா பிளே ஸ்டேஷனுக்குலாம் எங்கேயுமே ஆஃபர் இருக்காது, ஆனா இந்த சூப்பர் ஃப்ரைடே டீல்ல இங்க பிளே ஸ்டேஷன் கூட ஆஃபர் இருக்குங்க. 6,000 worth இருக்கிற இந்த இண்டக்ஷன் குக் டாப் வெறும் 3,000 தராங்க. 1,06,000 இருக்க இந்த லெனோவோட கேமிங் லேப்டாப் 40,000 rupees டிஸ்கவுண்ட்ல தராங்க. இங்க இருக்க எந்த லேப்டாப் நீங்க வாங்கினாலும் வெறும் 1,300 rupees பே பண்ணி இந்த பிரிண்டரை நீங்க எடுத்துட்டு போகலாம். இதை தவிர டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், சிம்னி, ஸ்டவ், மிக்ஸி, ஓடிஜி பிளெண்டர்னு ஹோம் அண்ட் கிச்சன் அப்ளையன்சஸ் மட்டும் இல்ல, மொபைல்ஸ், லேப்டாப்ஸ்க்கு கூட up to 50% வரைக்கும் ஆஃபர் இருக்கு. இந்த சூப்பர் ஃப்ரைடே ஆஃபர்ஸ்லாம் நவம்பர் 22 ல இருந்து டிசம்பர் 1 வரைக்கும் நம்ம கோயம்புத்தூர் லுலு ஹைப்பர் மார்க்கெட்ல மிஸ் பண்ணிடாதீங்க. பில் கவுண்டர் பக்கம் சம கூட்டம். எட்டி பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாட் வீல் கலெக்ஷன்ஸா இருக்கு. 5 ஹாட் வீல் பேக் வாங்கினா ஒரு கோல்டன் கார் ஃப்ரீயா தராங்க. இந்த ஹாட் வீல் ஆஃபர் ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும் தான், மிஸ் பண்ணிடாதீங்க.